வெற்றி கழகம் மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா அக்னல் தலைமையில் சாலை மறியல். தூத்துக்குடி ஸ்மார்ட் சிட்டி அண்ணா பேருந்து நிலையம் பழைய பேருந்து நிலையம் வாயிலில் தமிழக வெற்றி கழகம் தோழர்கள் ஏற்பாட்டில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற இருந்தது. முறையாக அனுமதி பெற்று நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்ததாகவும் தூத்துக்குடி மாநகராட்சி நிர்வாகம் எந்த அறிவிப்பும் இன்றி நீர்மோர் பந்தலை அகற்றிவிட்டனர். இதை கண்டித்து மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா அக்னல் தலைமையில் ஸ்மார்ட் சிட்டி பேருந்து பழைய வாயிலில் சாலை மறியலில் தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் ஈடுபட்டனர். இதனால் அண்ணா பேருந்து நிலையம் முன்பு சிறிது நேரம் பரபரப்பு காணப்பட்டது. போலீஸ பக்கத்துல உட்கார முக்கிய வச்சுதான் நாங்க தண்ணி பந்தல் இந்த இடத்துல ரெடி பண்ணிருப்போம். இன்னைக்கு காலையில 6 மணிக்கு பிரேம் மட்டும் தான் வச்சிருப்போம். 7 மணிக்கு பாக்குறோம் தண்ணி பந்தல காணும். ஏன்னா இது முறையான பெர்மிஷன் வாங்கி எஸ்பி சார்கிட்ட பேசி டிராபிக் போலீஸோட முழு உத்தரவோட தான் வச்சிருப்போம். இன்னைக்கு காலையில மாநகராட்சி வண்டி அவ்வளவு போர்டையும் கலெக்டர் பரவாயில்ல அவ்வளோத்தையும் கிழிச்சு கலட்டிருக்காங்க. ஒண்ணு எங்கள்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிருக்கணும். இது போக்குவரத்துக்கு எந்த இடையூறும் கிடையாது. அப்படின்னு பார்த்தா தூத்துக்குடி மாநகராட்சியில நிறைய பிரச்சனை இருக்கு. அவ்வளவு இடத்துல கொலை கொள்ள போதைப் பொருள் அங்கங்க நடமாடுது. இதே திருச்செந்தூர் ரோட்டுக்கு நீங்க ரோடு போடுங்கன்னு சொல்லி எத்தனை மாசமா பெட்டிஷன் கொடுத்து கலெக்டர் ஆஃபீஸ் கலைஞ்சிட்டு இருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் அவ்வளவு ரோடு அப்படியே தான் இருக்கு. அதுக்கெல்லாம் எடுக்க முடியல. குடிநீரோட சேர்ந்து கழிவு நீர் வருது, அது ஒரு ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க. ஆனா இங்க வந்த உடனே 6 to 7க்குள்ள அவ்வளோத்தையும் பிரிச்சு கொண்டு போயிருக்காங்க. ஏஎஸ்பி சாருக்கு போன் பண்ணா நாங்க போலீஸ்காரங்க எங்களுக்கு இடையூறு இல்லைன்னு தான் சொல்லியிருக்கோம். இது முழுக்க முழுக்க மாநகராட்சி தான் எடுத்திருக்காங்கன்னு.